நம்மக்கிட்ட ஒரு டெல் லேப்டாப் இருக்குது. இதில் என்ன இஷ்யூ அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சார்ஜர் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணியிருக்கேன். இதில் சுத்தமாக பேட்டரி இல்லை. நான் ஆன் பண்ணதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து பீப் சவுண்ட் வருது. பட் ஸ்க்ரீன் வந்து வரல. ரேமை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி போட்டு பார்க்கலாம். ரேம் மட்டும் எடுத்துடுங்க. இந்த பின்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிட்டு அகைன் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து ஜஸ்ட் ஆன் பண்ணி பார்க்கலாம். பவர் சப்ளை கொடுத்துக்கிறேன். ஆன் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ரேமை க்ளீன் பண்ணி போட்டதுமே நமக்கு ஸ்க்ரீன் வந்துடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நான் எனக்காக பண்ணல, உங்களுக்காக தான் பண்ணுறேன். ஸோ லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ.